ஓய்வு பெறுகிறார். ரவிக்குமார் அவர்கள் தனது பணியை மிக நேர்த்தியுடன் செய்து அனைவரின் மனதிலும் உயர்ந்த இடம் பிடித்துள்ளார். எம்ஜிஆர் ரசிகரான அவர் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா என்ற எம்ஜிஆர் பாடவரிகளை தன் வாழ்க்கை லட்சியமாக வாழ்பவர். தனது பணியில் அவருடைய அர்ப்பணிப்பு அளவிட முடியாதது. பணியாற்றும் காலத்திலும் மற்றும் குடும்பத்திலும் தனது அன்பால் அனைவரின் மனதையும் கவர்ந்தவர். இன்று நமது குடும்பத்தின் பெருமை மிக்க பிள்ளை, சகோதரன், கணவர், தந்தை, மாமனார், தாத்தா, நண்பர், சொந்தக்காரர் என்று அனைத்து கடமைகளையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் ரவிக்குமாருக்கு நமது இதயம் கனிந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரின் பண்பு, சுறுசுறுப்பு, பொறுப்புணர்வு மற்றும் அன்பு அவரை அனைவரின் மனதிலும் முன்னோடியாக மாற்றியுள்ளது. அனைவருக்கும் நல் வழிகாட்டியாக விளங்கியுள்ளார். ரவிக்குமாரின் பணியாற்றிய காலங்களிலும் அவரது வேலைக்கான நேர்த்தியும் பொறுப்புணர்வும் எப்போதும் பாராட்டத்தக்கது. தங்களின் கைவண்ணம் வாழ்க்கையிலும் பணியிடத்திலும் எப்போதும் ஒளிந்து கொண்டிருக்கும். திருமணங்களில் மற்றும் பிற நிகழ்வுகளில் அவர் எப்பொழுதும் முன்னே சென்று பொறுப்புகளை மேற்கொண்டு சிறப்புற செய்துள்ளார். இன்று ரவிக்குமார் அவர்கள் ஓய்வு பெறும் இந்நேரத்தில் அவருக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய சமூக பணிகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அவருடைய சேவைகளுக்காக தஞ்சையம்மன் மற்றும் கன்னியம்மன் அவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். திரு வேணுகோபால் பிள்ளை மற்றும் சரஸ்வதி அம்மாள் வானிலிருந்து வாழ்த்துகிறார்கள். அரசாங்க பணிகள் இருந்து மட்டும் ஓய்வு பெறுகிறார். அவருடைய சமூக சேவைகள் எப்பொழுதும் தொடரும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். 40 வருடம் முன் மேலாண்மை துறையில் இப்பொழுது இருப்பது போல் நவீன கருவிகள் கிடையாது. இப்போது நிறைய மாற்றங்கள் வந்துவிட்டது. குழந்தைகளுக்கு விவசாயம் பற்றி சொல்லித்தர வேண்டும், வீட்டிற்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டும். எம்ஜிஆர் பாடியது போல் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் முன் மதிப்பு அயல் நாட்டில் என்று கூறியது போல் விவசாயம் காப்போம், சொல்வதை செய்வோம்.